ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் நல்லா இருக்கும், இது அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, இது பிடிக்கும் அப்படின்னு நினைச்சு தான் பண்ணுவோம். எல்லா படமும் அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படம் இன்னும் உணர்வு ரீதியான எல்லாருடைய கதையாகவும் இருக்கிறதுனால இது எனக்கு எப்படி ஸ்பெஷலா இருக்கோ அது எல்லாருக்கும் ஸ்பெஷலா இருக்கும் நான் நம்புறேன். அதை தான் நான் ரெஸ்பான்ஸாக எக்ஸ்பெக்ட் பண்றேன். இல்ல சார், நான் நேத்து கூட இதை பத்தின ஸ்பீச் வந்துச்சு. இப்போ சென்சார் போர்டுக்குன்னு சில கிரைட்டீரியா, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. சம்டைம்ஸ் அதை பாக்குறோம், அவங்களும் மனிதர்கள், அந்த நபர்கள், அவங்களுக்கு சில ஐடியாஸ் இருக்கும். இப்ப சில நேத்து கேட்டாங்க இந்த வார்த்தையை ஏன் மியூட் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அது அவங்களுக்கு மேபி தப்பா வரலாம். இப்போ எனக்கு தெரியல, அது இப்போ நமக்கு டிஸ்கஷன் பண்றதுக்கு டைம் இல்ல, நமக்கு சென்சார் கிடைச்ச உடனே ரிலீஸ் வந்துடும். சோ இதை நான் படம் முடிச்சுட்டு நான் பேசுறேன். நீங்க விடுங்க. தேங்க்யூ. முடிச்சுட்டு பேசுவோம். தேங்க்யூ.